Hello viewers, I'm Maitli. In 11th Maths Basic Algebra Exercise 2.9, resolve the following rational expression into partial fractions. In the 7th sum, we will see the video. Question paarenga, x square plus x plus 1 by x square minus 5x plus 6 in irukku. Idu paathina factorize மேல இருக்குறது பண்ண முடியாது பட் கீழ இருக்குறதுக்கு ஃபேக்டரைஸ் பண்ண முடியும் ஏன்னா 1-ஐ நம்ம ஸ்ப்ளிட் பண்ண முடியாது 1-ஐ ஸ்ப்ளிட் பண்ணா 1 1s ஆர் தான் வரும் 2x தான் வரும் சோ x ஸ்கொயர் + 2x இருந்தா நம்ம ஃபேக்டரைஸ் பண்ண முடியும் இத ஃபர்தரா ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி ஃபேக்டரைஸ் பண்ண முடியாதுன்ற சிச்சுவேஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணனும்னா நம்ம இத ஆர்டினரி டிவிஷன் பண்ணனும் உங்களுக்கு டிவிஷன் தெரியும் x ஸ்கொயர் + x प्लस वन वो एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस सिक्स डिवाइड पड़ पो एक्स स्क्वायर वर्णों एक्स स्क्वायर वन सार एक्स स्क्वायर सो इतना मल्टिप्लाई वन पड़ी अद नंबर वो सो उ सब्रैक्शन साइन मात्रों इत कैंसल आगे सिक्स एक्स आगे माइनस फाइव इतना कोशियंट अंड इतना रिमाइंडर इो நம்ம சாதாரணமா இத எழுதுறதாண்டா மிக்ஸட் ஃபிராக்ஷன்ல எழுதுறதாண்டா QR / D னு எழுதுவோம் கோஷியன்ட் ரிமைண்டர் / டிவைசர் னு எழுதுவோம் இல்லையா இப்போ இத இப்படியும் எழுதலாம் Q + R / D னு ஏனா இது இருந்துச்சுனா என்ன பண்ணுவோம் இதோட இத மல்டிப்ளை ப்ளஸ் இது பண்ணி பை டிவைசர் எழுதுவோம் இங்க ப்ளஸ் இருந்தாலும் நமக்கு LCM எடுக்கிறதுக்காக இது இதோட மல்டிப்ளை ப்ளஸ் R பண்ணி பை டிவைசர் எழுதுவோம் சோ ரெண்டுமே சேம் தான் இந்த நடுவுல मिक्सड फ्रैक्शन ना प्लस वैल्यूस एं चेजस्में वाद क्यूआर बै डी मिक्सड फ्रैक्शन क्यू प्लस आर बै डी नम्बर एल मु ना पड़े फॉर्मला एलपर ऐसा नम्बर पार्शियल फ्रैक्शन स्प्लिट पड़ा एव्लो पार्ट पार्टा एव्वल नम्बर स्प्लिट पड़मो अंतमारी फ्रैक्शन स्प्लिट पड़ूंग अंसप्ट पांग एक्सर प्लस एक्स प्लस वन बै x square minus 5x plus 6 நம்ம quotient plus remainder by divisor quotient 1 plus remainder 6x minus 5 by divisor வந்து x square minus 5x plus 6 னு இருக்கு இல்லையா சோ இது ஏற்கனவே இது பார்ஷியலா நம்ம இத ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம் இத மட்டும் இப்ப ஸ்ப்ளிட் பண்ணா போதும்ன்றதனால இத தனியா எடுத்துக்கலாம் அதுக்கு முன்னாடி இத ஃபேக்டரைஸ் பண்ணிக்கலாம் ஃபேக்டரைஸ் பண்ணா இது என்ன ஆயிடும்னா प्लस सिक्स एक्स स्प्लिट पड़ा माइनस फाइव वरण सो थ्री टू जार रेमे माइनस माइनसा माइनस इंटू माइनस प्लस आंड सिक्स मल्टिप्लाई पड़ा आड पड़ा माइनस फाइव ओके एपड़ी एलना सिक्स एक्स माइनस फाइव बाय इतनी मुना एक्स पोटा हो माइनस थ्री एक्स माइनस टू इनिया इत पड़ोब एक्स माइनस थ्री तनिया प्लस एक्स माइनस टू तनिया पड़ी के मेल एदस्टा एक्सटर्म वर्दा एबीन इतनी एलसीएम ए इंटू एक्स माइनस टू प्लस बी इंटू एक्स माइनस थ्री बाय एक्स माइनस थ्री इंटू एक्स माइनस टू डिनोमिनेटर सेम आ डिनोमिनेटर सेम डिनोमिनेटर रेंडा कैंसल पड़ी को न्यूमरेटर इतक मुना मल्टिप्लाई पड़ी इक्वेट पड़ी के पांग एक्स माइनस टू ए प्लस बी एक्स माइनस थ्री बीन इंक्वल पाती सिक्स एक्स माइनस फाइव इला एक्सटर्म इतना एक्स कामन ना वेमन ए प्लस बी आदमे एक्सेना कॉन्स्टेंट टर्म एक्सा एल टर्मे नमुक कॉन्स्टेंट टर्म दक्सा एक्सोड इक्वेट पड़ी के कॉन्स्टेंट टर्म कॉन्स्टेंट टर्मो नम्बर इक्वेट पड़ी के अभी पड़ा इप्ली वो वैल्यू सब्स्टिट्यूट पड़ियों पड़ला एक्स इज ईक्वल टू जीरो अंतमारी वेरियबल्स वो नम्बर वैल्यू सब्स्टिट्यूट पड़ा पड़े इन ईसिया आई फर्स्ट वन रेडत एक्स टर्म इक्वेट पड़ेना एक्स इंटू ए प्लस बी आईमा ईक्वल टू सिक्स एक्सा इत रो कैनसल आना ए प्लस बी ईक्वल टू सिक्स इतने नेक्स्ट पांग कॉन्स्टेंट टर्म इक्वेट पड़े 2a minus 3b equal to minus 5 வருது இது கேன்சல் ஆகும் அப்படினா எலிமினேஷன்ல நான் போடலாம்னு இருக்கேன் இது ஈக்குவேஷன் 2 எலிமினேஷன்ல போடுறதா இருந்தா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை into 2 பண்ணி இதோட சால்வ் பண்ண போறோம் சோ into 2 போனா எல்லாத்துக்குமே பண்ணனும் உங்களுக்கு தெரியும் 2a plus 2b equal to 6 2s are 12 இத நான் ஆட் பண்ணா இது ரெண்டும் கேன்சல் ஆயிடும் இங்க பாத்தீங்கன்னா minus b equal to நமக்கு 7 னு வருது சோ b equal to
எல்லாத்துக்கும் சைன் சேஞ்ச் பண்ணு. ஸோ மைனஸ் செவன் பி மைனஸ் செவன் டூக்கு இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும், ஏ அப்படியே இருக்கும், பி மைனஸ் செவன் ஈக்குவல் டு சிக்ஸு, மைனஸ் செவன் ஈக்குவல் டு அந்த சைட் போகும்போது ப்ளஸ் செவன் ஆகிடும். ஸோ ஏ ஈக்குவல் டு நமக்கு தேர்ட்டின் வந்துச்சு. ஸோ ஏ அண்ட் பி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இந்த பார்ஷியல் ஃப்ராக்ஷனில் இங்கே நம்ம ஜஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா போதும். அதுக்கு முன்னாடி இது இதோட வேல்யூ தான் இது இது எடுத்து இங்கே எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் வந்தது, நம்மளுக்கு ஈக்குவல் டு ஒன் ப்ளஸ் வந்தது இல்லையா. ஒன் ப்ளஸ் கூட என்னது, ஏ பை எக்ஸ் மைனஸ் த்ரீ, அப்போது தேர்ட்டீன் பை எக்ஸ் மைனஸ் த்ரீ ப்ளஸ் பி பை ப்ளஸ் பி வந்து மைனஸ் செவன் இருக்கிறதுனால மைனஸ் செவனை கவுண்ட் பண்ண எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ பார்ஷியலாக நம்ம இதை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம். இதுதான் ஃபைனல் ஆன்சர் ஃபார் த சம். அவ்வளோதான் அந்த சம். தேங்க்யூ.